இந்த நிகழ்ச்சியில் உங்களது விளம்பரங்களும் இடம்பெற வேண்டுமா? கீழே குறிப்பிட்டுள்ள தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும். உள்ளத்தோலப்படி நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். இப்போ எல்லாரும் ஃப்ரிட்ஜ் வச்சு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஃப்ரிட்ஜ் பெரும்பாலான வீட்டுகளில் இருக்குது. அந்த ஃப்ரிட்ஜை நம்ம தவறுதலாக பயன்படுத்தினா நிறைய விபத்துக்களை ஏற்படுத்தும். அதே சமயம் முறையாக பயன்படுத்தினா தான் அதை நம்ம நலமாக பயன்படுத்த முடியும் அப்படிங்கிற ஒரு தகவலை தான் சொல்கிறோம். ஏன்னா இப்போ கிட்டத்தட்ட ஒரு 60-70% மக்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜ் இல்லாத வீடே இருக்காது. அப்போ அந்த ஃப்ரிட்ஜில் முறையாக பயன்படுத்தினா என்ன நன்மை, முறை தவறி பயன்படுத்தினா என்ன தீமை ஏற்படும், என்ன விபத்துகள் ஏற்படுங்கிறத நம்ம இப்போ தெளிவாக சொல்ல இருக்கிறோம். இதை தயவுசெய்து நீங்கள் கடைசி வரைக்கும் கவனமாக கேளுங்க. நீங்கள் கேட்குறதோடு மட்டும் இல்லாமல் உங்கள் உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி உள்ளத்தோலப்படி சேனலில் நிறையா சமையல் குறிப்புகளை சொல்லியிருக்கோம். கேஸ் ஸ்டவ், இண்டக்ஷன் ஸ்டவ், மிக்சி, குக்கர், கிரைண்டர், அயன் பாக்ஸ், வாட்டர் ஹீட்டர் அப்படின்னு சொல்லி நிறைய அப்ளைன்சஸை பயன்படுத்தக்கூடிய முறைகளை சொல்லியிருக்கோம். நீங்கள் இந்த உள்ளத்தோலப்படி சேனலுக்கு ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் சரி, அப்படி பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி இணைஞ்சிக்கிட்டிங்கன்னா அதெல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போவோம். இப்போ பெரும்பாலும் தாய்மார்கள் ஃப்ரிட்ஜ் ஒரு அத்தியாவசிய பொருளுங்கிறத தாண்டி ஒரு ஆடம்பர பொருளாகவும் தங்களுடைய பெருமையை காட்டுற பொருளாகவும் நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சில தாய்மார்கள் சொல்லுவாங்க, இங்கே வாங்க பார்த்தீங்களா பக்கத்து வீட்டில் டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் வச்சுருக்கிறாங்க, எனக்கு நீங்கள் திரும்ப ஃப்ரிட்ஜை வாங்கி கொடுத்துருக்கீங்க, இதை உடனே நீங்கள் விற்றுப்பட்டு எனக்கு பெரிய ஃப்ரிட்ஜ் வாங்கி கொடுங்கம்பாங்க. அப்போ அவர் சொல்லுவார், ஏண்டி நம்ம வீட்டில் 2 பேர் தானே இருக்கிறோம், இதுலேயே நீ எதுவுமே வைக்கலையே, இது டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் வாங்கி என்ன பண்ண போகிற அப்படின்னு கேட்டால், இல்லை எனக்கு அது பெரிய மரியாதை குறைவாக இருக்குது, அதனால் நீங்கள் எனக்கு டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் வாங்கியே தரணும்பாங்க. இவரும் வேலை வழி இல்லாமல் என்ன பண்ணுவார், காசு இல்லாட்டி இஎம்ஐயில் போட்டாச்சு ஒரு டபுள் டோர் ஃப்ரிட்ஜை வாங்கிட்டு மாட்டுவார். அதில் எப்போ பார்த்தாலும் 2 தக்காளி இருக்கும், ஒரு 4 நாளைக்கு உள்ள குழம்பு இருக்கும், இல்லாட்டி எப்போச்சும் வாரத்துக்கு ஒரு தடவை ஆட்டி வச்சு 1/2 கிலோ மாவு இருக்கும், வேறு ஒன்றுமே இருக்காது. ஆனால் ஃப்ரிட்ஜ் ஓடிக்கிட்டே இருக்கும், கரண்ட் பில் கண்ணாப்பின்னாண்டு ஆகும். இப்போ அதுலேருந்து ஃப்ரிட்ஜ் நீங்கள் வச்சுக்கிறப்ப உங்களுக்கு எந்த ஃப்ரிட்ஜ் தேவை, குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்கிறீங்க, அதுக்கு தகுந்த மாதிரி ஃப்ரிட்ஜ் வச்சுக்கிறது தான் புத்திசாலித்தனம். இப்போ 2 பேர் இருக்கிற குடும்பமாக இருந்தால் அந்த 190 லிட்டர் ஃப்ரிட்ஜ் தாராளமாக போதும். இல்லை ஒருவேளை ஒரு 3-4 பேர் இருக்கிறாங்கன்னா ஒரு 210-220 லிட்டர் ஃப்ரிட்ஜே போதும். சரி, ஒரு 8 பேர் 10 பேர் இருக்கிற பெரிய குடும்பம்னா நீங்கள் டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் வாங்கிக்கிறது தேவலாம். அப்போ நீங்கள் கேட்கலாம், ஏன் நான் 2 பேர் டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் வாங்கினா என்னன்னு நீங்கள் கேட்கலாம். உதாரணமாக இப்போ 2 பேர் ஒரு ஊருக்கு போகிறோன்னு வச்சுங்க, அதுக்கு 60 பேர் பஸ்ஸு உள்ள சீட்டு உள்ள பஸ்ஸை பிடிச்சிக்கிட்டா போகணும். ஒரு சின்ன 4 பேர் சீட்டு உள்ள ஒரு காரில் போனால் பத்தாதா? அது மாதிரி நீங்கள் டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் வாங்கினீங்கன்னா அதுக்கு என்ன ஆகும், அதிகப்படியான மின்சார செலவாகும். 1. 2வது வெற்றிடங்கள் சும்மாவே இருக்கும். 3வது அதில் ஏதாச்சும் பழுதாச்சுன்னு வச்சுங்க, அதோடைய மெயின்டெனன்ஸ் காஸ்ட் உங்களுக்கு அதிகமாகும். அதனால் உங்களுடைய தேவை என்ன, அதுக்கு தகுந்த அளவில் ஃப்ரிட்ஜ் வாங்கணும். இது 1வது டிப்ஸு. 2வது, இந்த ஃப்ரிட்ஜில் நம்ம அனுபவிக்கிற சுகங்களையெல்லாம் அப்புறம் பார்ப்போம், என்ன அபாயம் வருங்கிறத முதல் நம்ம பார்த்துக்கணும். ஃப்ரிட்ஜில் என்ன பண்ணுவாங்க, கூலாக இருக்கிறதுக்கு தேவையானது என்ன, அந்த கேஸ். இப்போ ஏசியில் எப்படி கேஸை ஃபில் பண்ணுறாங்களோ அதே மாதிரி ஃப்ரிட்ஜ்லையும் ஒரு கேஸை ஃபில் பண்ணியிருப்பாங்க. அந்த கேஸ் இருக்கிறதுனால தான் நம்மளுக்கு கூலிங் கிடைக்கிது. ஏற்கனவே உள்ள ஃப்ரிட்ஜ், அந்த காலத்தில் உள்ள ஃப்ரிட்ஜ்லலாம் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா 134A அப்படிங்கிற ஒரு வகை கேஸும் அடுத்து R12ங்கிற ஒரு வகை கேஸையும் நிரப்பியிருந்தாங்க. இந்த 134 கேஸ் நம்மளுக்கு கூலிங் கொடுத்துச்சு. ஆனால் அதே சமயம் அதில் ஒரு பெரிய ஆபத்து கிடையாது. இப்போ நவீன காலங்களில் எப்படி இந்த ஃப்ரிட்ஜில் கிட்டத்தட்ட இன்வெர்ட்டர் ஃப்ரிட்ஜுன்னு வந்துருச்சு பார்த்தீங்களா. ஃப்ரிட்ஜே டைரெக்டாக கரண்ட் இருந்தால் தான் ஒர்க் பண்ணும். இப்போ பெரும்பாலும் என்ன பண்ணிட்டாங்க, இன்வெர்ட்டர் ஃப்ரிட்ஜ்னே போட்டாங்க. அப்போ இன்வெர்ட்டர் வீட்டில் இருந்தாலும் அதில் ஃப்ரிட்ஜ் யூஸ் பண்ணலாங்கிற அளவுக்கு அதோடைய அந்த மின்சார கன்சம்ஷனை குறைச்சலாம் ஃப்ரிட்ஜ் தயார் பண்ணிட்டாங்கள்ல. அந்த மாதிரி அந்த கேஸையும் என்ன பண்ணியிருக்காங்க, இப்போ புதுசாக அந்த கேஸை 600Aங்கிற ஒரு வகையான கேஸை ரீஃபில் பண்ணி தான் இப்போ வர ஃப்ரிட்ஜெலாம் வருது. சரி, அந்த 600A கேஸில் என்ன பெனிஃபிட்னு சொன்னால், அந்த கேஸ்னால் வெளியே வரக்கூடிய ஆவி ஓசோன் படலத்தை பாதிக்காது. அதனால் அந்த 600A கேஸை இப்போ வர்ற ஃப்ரிட்ஜ் எல்லாத்துலேயுமே யூஸ் பண்ணுறாங்க. சரி, அப்போ நல்லது தானே, அதில் என்ன பயம்பிங்க. ஆனால் இந்த 600A வகையான கேஸ் பொருத்தப்பட்ட இப்போ வர்ற அந்த நவீன ஃப்ரிட்ஜில் உள்ள ஆபத்து என்னென்னா, சப்போஸ் அந்த கேஸ் லீக் ஆச்சுன்னு வச்சுங்க, ஃபயர் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது, நெருப்பு பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சரி, எப்படி அது ஃபயர் ஆகும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இப்போ ஒரு உதாரணமாக பெரும்பாலும் வீட்டில் ஃப்ரிட்ஜ் ஓடிக்கிட்டே இருக்கிறப்ப சில நேரங்களில் கூலிங்கே ஆகாது.
இவர் என்ன பண்ணிப்பார், 5, 6, 7 ஏழோட வச்சுருப்பார். ஆனால் வந்து கூல் ஆகாது. இப்போ ஏன் ஆகலைங்கிறது இவருக்கு புரியாது. இதை வந்து கேர்லெஸ்ஸாக விட்டுறக்கூடாது. உடனே நம்ம என்ன பண்ணணும், அந்த ஃப்ரிட்ஜ் ரிப்பேர் பண்ணுற ஃப்ரிட்ஜ் டெக்னீஷியன் மெக்கானிக்கலை கூப்பிட்டு, அப்பா இது வந்து நான் இவ்வளோ வச்சு இதில் வந்து கூல் ஆகலை என்னென்னு பார்க்கணும், பார்க்க சொல்லணும். சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும், அந்த ஃப்ரிட்ஜை நவுத்தி ஆஃப் பண்ணிவிட்டு உடனே நவுத்தக்கூடாது. ஒரு 5 நிமிஷம் ஒரு 10 நிமிஷம் வச்சுருந்துட்டு அப்புறம் நகர்த்தி அந்த ஜன்னல் ஓரம் அல்லது காற்றோட்டமான இடத்துக்கு அந்த ஃப்ரிட்ஜை தள்ளி வச்சிடணும். குறிப்பாக சமையக்கட்டில் நெருப்புக்கு பக்கத்தில் அடுப்புக்கு பக்கத்தில் இருக்கக்கூடாது. இப்போ நாங்கள் பயம் காட்டுறதுக்காக சொல்லலை. அப்படி வந்து கேஸ் வந்து உங்களுக்கு வந்து ரன்னிங்கில் இருக்கிறப்போ ஃப்ரிட்ஜு கூலாகலைன்னா என்ன காரணம்னா, கேஸ் வந்து லீக் ஆகுதுன்னு காரணம். கேஸ் லீக் ஆனால் தான் அந்த மாதிரி கூலிங் இல்லாமல் இருக்கும். அப்போ அந்த வந்து சமையல் கட்டு கேஸ் லீக் ஆச்சுன்னா நம்மளுக்கு ஒரு கெட்ட வாடை வரும். அந்த வாடையை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடுவோம், ஆக நம்ம வீட்டுக்குள்ளே எங்கேயோ கேஸ் லீக் ஆகுதுன்னு சொல்லி. ஃப்ரிட்ஜில் கேஸ் லீக் ஆச்சுன்னா அந்த ஸ்மெல்லு வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா சமையல் கேஸில் வந்து லீக் ஆனால் அந்த வாடை அடிக்கிற மாதிரி தெரிகிற மாதிரி ஒரு வகையான ஒரு கெட்ட வாடையை அதில் வந்து இன்புட் பண்ணியிருக்காங்க. அதனால் நம்மளுக்கு உடனே உணர முடியும். ஃப்ரிட்ஜில் கேஸ் லீக் ஆனால் உங்களால் உணர முடியாது. அதுக்குள்ளே ஒரே இண்டிகேஷன் என்ன, அதோடைய கூலிங் கம்மியாக இருக்கிறது தான். அப்போ அந்த லீக் ஆகிறப்ப நீங்கள் கவனிக்காமல் இருந்தீங்கன்னா இந்த 600A வகை கேஸுக்கு வந்து நெருப்பு பிடிக்கக்கூடிய தன்மை அதிகமாக இருக்கிறதுனால அந்த கம்ப்ரஸர் சூடாகி டக்குன்னு நெருப்பு பிடிச்சாலும் பிடிச்சிரும். அல்லது நம்ம சமையக்கட்டில் உள்ள ஏதாச்சும் ஒரு எரிபொருளில் உள்ள அந்த சூடுபட்டு நெருப்பு பிடிக்கதான் பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த மாதிரி வகையான கேஸ் உள்ள ஃப்ரிட்ஜ் நெருப்பு பிடிச்சினா என்ன ஆகும், இன்னும் அந்த வீட்டில் இருக்கிறாலாம் மயக்க நிலை அடைஞ்சு உயிர் போகிறதுக்குள்ள வாய்ப்பு கூட இருக்குது. ஸோ அதனால் என்ன பண்ணணும், ஃப்ரிட்ஜில் வந்து ரொம்ப கூலிங் கம்மியாக இருக்குன்னா உடனே ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ணிடணும். எந்த ஒரு ஃப்ரிட்ஜையும் ஆஃப் பண்ண உடனேயே நவுத்திடக்கூடாது. இதுக்கு இன்னொரு உதாரணத்தையும் இப்போ நம்ம சொல்லணும். தயவுசெய்து இதெல்லாம் கவனமாக கேளுங்க. ஃப்ரிட்ஜை யூஸ் பண்ணுறது மட்டும் முக்கியம் இல்லை, அதில் என்னென்ன இடர்பாடுகள் வரும், அதை எப்படி நம்ம வந்து தற்காத்துக்கணுங்கிற முறைகளை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து ஆபத்து இல்லாமல் இருக்கலாம். ஒரு சிலர் இப்போ வீடு ஷிஃப்ட் பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன், இந்த வீட்டில் இருக்க ஃப்ரிட்ஜ் என்ன பண்ணுவாங்க, டக்குன்னு ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே டிரான்ஸ்போர்ட் ஒரு டாடா ஏசிலேயே லாரியிலே ஏற்றுவாங்க. அவங்க போகிறப்போ அடுத்த வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆகிற வீட்டில் போய் இறக்குவாங்க. இறக்கணுன்னா அவங்க எந்த இடத்துல ஃப்ரிட்ஜை வைக்கணும் வச்சுட்டு போட்டு ப்ளக்கை போட்டு ஆன் பண்ணுவாங்க. ஆனால் அந்த ஃப்ரிட்ஜ் ஓடாது. ஐயோ இப்போ தானே ஓடிக்கிட்டு இருந்துச்சு, கொண்டு வந்தோமே ஓடலையே அப்படின்னு மண்டையை பிச்சுக்கிட்டு என்ன பண்ணுவாங்க, உடனே மெக்கானிக்கு ஃபோன் பண்ணுவாங்க. அவர் வந்து பார்த்துட்டு அவருக்கு தெரியும் அதில் உள்ள என்ன கோளாறுன்னு கண்டுபிடிச்சிட்டு 3000 4000 பில் பண்ணிவிட்டு ஓட வச்சுட்டு போவார். இதுக்கு என்ன காரணம்னா, இப்போ ஃப்ரிட்ஜ் ரன் ஆகிருக்கிறப்ப அந்த கம்ப்ரஸர் ஓடிக்கிட்டு இருக்குமா, நீங்கள் அமர்த்துவீங்க. அமர்த்தின செகண்டில் அதை அப்படியே ஃப்ரிட்ஜை மூவ் பண்ணிங்கன்னா அந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்து கம்ப்ரஸர் இருக்குது, ஆயில் இருக்குது, கேஸ் இருக்குது. அந்த ஆயில் டியூப் வந்து கேஸ் டியூப்பில் மிக்ஸ் ஆச்சுன்னா உங்களுக்கு என்ன ஆகும், அந்த அடைப்பு ஏற்பட்டுக்கிட்டோம், அடுத்தாப்பில் அது ஒர்க் பண்ணாது. அப்போ நீங்கள் அதை தூக்கி கொண்டு போய் புது வீட்டில் வச்சுருப்ப இந்த ரன்னிங்கில் இது ஏற்பட்டது உங்களுக்கு தெரியாது, நீங்கள் போடுவீங்க, ஓடாது. இதுதான் காரணம். அப்புறம் இதை கண்டுபிடிச்சி பழுது நீக்கி தர்றதுக்கு ஒரு டெக்னீஷியன் பார்த்துட்டு உங்கள்கிட்ட 2000 3000 4000 பில் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ என்ன செய்யணும்னா, ஒரு ஃப்ரிட்ஜை வந்து நம்ம அமர்த்துறோம், இப்போ வீடு ஷிஃப்ட் பண்ண போகிறோம், அமர்த்திட்டு ஒரு 20 நிமிஷம் அந்த இடத்த விட்டு நகர்த்தக்கூடாது, அப்படியே வச்சிடணும். அந்த 20 நிமிஷத்துக்கு பிறகு அந்த கம்ப்ரஸர் ரன்னிங் குறைஞ்சி அந்த ஆயில் லெவல்லாம் டியூப்லாம் கரெக்டாக நின்ற பிறகு அந்த ஃப்ரிட்ஜை தூக்கி நம்ம வந்து டிரான்ஸ்போர்ட்டில் ஏற்றணும். அதே மாதிரி ஏற்றி அந்த புது இடத்துக்கு கொண்டு போகிறோம்ல, அங்கே கொண்டு போய் டங்குன்னு வச்ச உடனேயும் திருப்பி ஆன் பண்ணிடக்கூடாது. வச்சு அரை மணி நேரம் 1 மணி நேரம் சென்று தான் நீங்கள் என்ன பண்ணணும், ஆன் பண்ணணும். இதெல்லாம் ஒரு வழிமுறை. ஏன் இதை சொல்கிறோம்னா, ரொம்ப பேர் இப்படி நிறையா வீண் செலவு பண்ணுவாங்க. அப்புறம் இன்னொரு விஷயத்தையும் நம்ம சொல்லியே ஆகணும். பெரும்பாலும் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து நிறையா ஐஸ் பிடிக்கும், எக்கச்சக்கமாக அந்த ஃப்ரீசரில் வந்து ஐஸ் பிடிக்கும். அப்போ இவங்களுக்கு வந்து என்னமோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு என்ன பண்ணுவாங்க, கண்டுக்காமல் விட்டுருவாங்க. விட்டால் என்ன ஆகும் தெரியுங்களா, உங்களுக்கு சராசரியாக ஒரு மாதம் 500 ரூபா கரண்ட் பில் வருதுன்னு வச்சுங்க. இந்த கண்ணாப்புனாண்டு ஃப்ரீசரில் ஐஸ் பிடிக்கிறத கவனிக்காமல் விட்டிங்கன்னா 500 ரூபா வர கரண்ட்டு 3000 ரூபா வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன், என்ன காரணம்னா, அதில் ஆட்டோ ஆஃப் ஆகாமல் கம்ப்ரஸர் கண்டினியூவாக ஓடிக்கிட்டே இருக்கும். அப்புறம் கம்ப்ரஸர் கண்டினியூவாக ஓடிக்கிட்டே இருந்தால் என்ன ஆகும், கரண்ட் செலவு கண்ணாப்புனான்னு வந்துடும். அது வந்து தம் கட்டி ஓட ஆரம்பிச்சிடும். அப்போ உங்களுக்கு அந்த பவர் கன்சம்ஷன் அதிகமாக இழுத்து கரண்ட் பில்லு அதிகமாகிடும். இன்னும் ஒரு கட்டத்தில் வந்து அந்த ஃப்ரிட்ஜுடைய மோட்டார் கம்ப்ரஸர் சூடாகி வெடித்து நெருப்பு பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சரி, அப்போ என்ன செய்யணும்? அந்த மாதிரி நிறைய ஐஸ் பிடிக்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணணும், உள்ளுக்குள்ளே உள்ள மெக்கானிக்கெல்லாம் உங்களுக்கு பார்க்க தெரியாது. நீங்கள் உடனே வந்து அந்த ஃப்ரிட்ஜு நீங்கள் எந்த கடையில் வாங்கினீங்களோ அங்கே சொன்னீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, வித்தின் தி கேரண்டி பீரியடாக இருந்தால் கம்பெனியோடைய டெக்னீஷியன் அனுப்புவாங்க. அவர் வந்து ஃப்ரீயாக உங்களுக்கு பார்த்து கொடுத்துருவார். ஆஃப்டர் கேரண்டி பீரியடாக இருந்தால் பார்த்து கொடுத்துட்டு காசு வாங்கிட்டு போயிடுவார். உங்கள் ஃப்ரிட்ஜு காப்பாற்றப்படும். அடுத்தாப்பில் ரொம்ப பேர் ஒரு பெரிய தப்பு பண்ணுவாங்க. ஏன்னா இப்போ நம்ம தவறுகளாக சொல்லிட்டு வர்றோம். நீங்கள் வந்து தவறுகளில் மாட்டிக்க கூடாதுங்கிறதுக்காக தான். ஃப்ரீசரில் வந்து என்ன பண்ணியிருக்கோம், ஐஸ் பிடிச்சிருக்கோம். இவர் உடனே என்ன பண்ணார், டோரை திறந்துக்கிட்டு ஒரு கத்தி எடுத்துகிட்டு அப்படியே சுரண்ட ஆரம்பிப்பார். சரக்கு சரக்கு சரக்குன்னு அந்த ஐஸ் கட்டியெல்லாம் விழுகும். சில இடங்களில் கட்டியாக பிடிச்சிருக்கும், கத்திக்கே இருக்காது. திருப்பில் வச்சு 2 குத்து குத்துவார். அப்போ அது என்ன ஆகும் தெரியுமில்ல, அந்த ஃப்ரீசரில் சுற்றி இருக்கும்ல அந்த பாக்ஸு, அது ஒரு மெல்லிய பிவிசியில் தான் இருக்கும். அதில் போய் ஏதாச்சும் உடனே டங்குன்னு குத்துச்சுன்னா ஓட்டை விழுந்துடும். கதை முடிஞ்சு போச்சு, இருக்கிற கேஸ் பூரா அவுட். இதை இனிமேல் போட்டால் உங்களுக்கு கூலிங்கும் வராது, ஃப்ரிட்ஜும் ஒர்க் பண்ணாது. இப்போ இதை கொண்டு போய் மெக்கானிக்கிட்ட காமிச்சிங்கன்னா, என்னையா பண்ணுனீங்க, நான் வந்து ஐஸ் உறைஞ்சிச்சு, கத்தி எடுத்து குத்துனேன், திருப்பிலையை விட்டு குத்துனேன்னா அவன் புரிஞ்சுக்குவான். ரைட்டு, கதை முடிஞ்சிச்சு, 4000 ரூபா கொடு, 3000 ரூபா கொடுன்னு வாங்கிட்டு 1 நாள் 2 நாள் டைம் ஆகும். அப்புறம் தான் உங்களுக்கு பார்த்து வரும். சரி, அப்போ இதை எப்படி நீங்கள் நீக்கிறது, இந்த ஐஸை எப்படி நீக்கிறதுனா ரொம்ப சிம்பிள், ஒன்றும் வேணாம். ஃப்ரீசரில் நிறைய ஐஸ் கட்டி பிடிச்சிருக்கு, எப்பவும் பிடிக்கிறதுல இந்த மாதிரி சில நேரங்களில் பிடிக்குதுன்னா உடனே சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்கள். ஒரு 10 நிமிஷம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டு ஒரு சொம்பு தண்ணி எடுத்து அதில் அப்படி லேசாக அடித்து விட்டிங்கனால அந்த ஐஸ் கட்டியெல்லாம் விழுந்துடும். இன்னும் உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக க்ளீன் ஆகணும்னா வெது வெதுப்பான சுடு தண்ணி எடுத்து அது மேலே ஊற்றினா ஈஸியாக கொட்டிட்டு போயிடும். அப்புறம் உடனே நீங்கள் தொடச்சிட்டு என்ன பண்ணலாம், ஒரு 10 நிமிஷம் சென்று திருப்பி நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரிட்ஜை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்படி 10 நிமிஷத்தில் உங்கள் வீட்டுக்குள்ளே முடிகிறத அவசரப்பட்டு கத்தி எடுத்து திருப்பி எடுத்து குத்துனீங்கன்னா ஃப்ரிட்ஜை கொலை செய்கிறீங்கன்னு அர்த்தம். திருப்பி அதுக்கு உசுறு வரணும்னா நீங்கள் திருப்பி 3000 4000 செலவழிக்கணும். அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணுறேன்னு தாய்மார்கள் வந்து ரொம்ப தப்பான வேலை பார்ப்பாங்க. கொஞ்சம் தயவுசெய்து இதெல்லாம் கவனமாக கேளுங்க. ஏன்னா இப்போ நம்ம சொல்கிறது வந்து நீங்கள் வந்து நலமாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், சுகாதாரமாக இருக்கணும், ஆபத்துலேருந்து தப்பிச்சுக்கணுங்கிறதுக்காக தான் இவ்வளோ டிப்ஸையும் கொடுக்குறோம். என்ன பண்ணுவாங்கன்னா, சோப்பு இருக்குங்களா, சோப்புகளை போட்டுக்கிட்டு பெனாயில் மாதிரி உள்ள டெட்டால் மாதிரி உள்ள கெமிக்கல் பொருளை போட்டு உள்ளே சுத்தம் பண்ணுவாங்க. சுத்தம் பண்ணிவிட்டு தொடச்சிட்டு அவங்க டோரை சாத்திட்டு அதுக்குள்ளே பழங்களையும் மாவுகளையும் சமையல் பொருளையும் வச்சுட்டு சாத்திடுவாங்க. ஆனால் என்ன ஆகும், இவங்க தொடச்ச சோப்பில் உள்ள கெமிக்கல், இவங்க தொடச்ச கெமிக்கலில் உள்ள கெமிக்கல் இதெல்லாம் என்ன ஆகும், அந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே சர்க்குலேஷன் ஆகி நீங்கள் உள்ளே வச்சுருப்பீங்கல்ல அந்த உணவுப் பொருளுக்குள்ளே போயிடும், ஆட்டோமேட்டிக்காக கலந்துரும் அது. ஆனால் அது உங்களுக்கு தெரியாது. அப்புறம் அந்த உணவுப் பொருள் எடுத்து நீங்கள் சமைச்சு உள்ளே சாப்பிட்ருவீங்க, அப்பவும் தெரியாது. அது உள்ளுக்குள்ளே போய் கட்டாமுண்டாங்க, வயிற்று கோளாறை உண்டாக்கும், அஜீரண கோளாறை உண்டாக்கும், நெஞ்சு எரிச்சலை உண்டாக்கும். ஆகா, எப்படா வந்துச்சுன்னா இதுவும் உங்களுக்கு புரியாது, ஃப்ரிட்ஜில் தான் வந்துச்சுங்கன்னு தெரியாது. ஆக நீங்கள் என்ன பண்ணணும், நிச்சயமாக இந்த மாதிரி பொருள்களை கொண்டு ஃப்ரிட்ஜை சுத்தம் பண்ணக்கூடாது. சரி, அப்புறம் நான் எப்படி தயார் சுத்தம் பண்ணுறது, இந்த கேள்வி உங்கள்கிட்ட வரும்ல. ரொம்ப சிம்பிள். கொஞ்சம் ஒரு கப்பில் வினிகர் எடுத்துங்க. அப்புறம் அதில் என்ன பண்ணுங்க, எலுமிச்சம்பழத்தை எடுத்து ஒரு நல்லா புழிஞ்சு அதில் ஒரு எலுமிச்சம்பழ சாறை விடுங்க. அதை ஒரு துணியில் நினச்சி ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ணி விட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டு அந்த ஐஸ் கட்டியெல்லாம் குறைஞ்ச பிறகு கம்ப்ளீட்டாக அந்த ஃப்ரிட்ஜை தொடச்சிங்கன்னா பளிச்சுன்னு சுத்தமாகிடும், அதில் உள்ள கிருமிகள்லாம் போயிடும். அப்படி தொடச்சிட்டு என்ன பண்ணுறீங்க, திருப்பி ஒரு தடவை வெறும் தண்ணியில் நல்லா புழிஞ்சு தொடச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் டோரை திறந்து ஓப்பனாக வச்சுருங்க. வச்சுட்டு நல்லா ட்ரை ஆன பிறகு திருப்பி ஆன் பண்ணி விடுங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். மாதம் ஒரு தடவை இதை மாதிரி பண்ணுங்களேன், உங்கள் ஃப்ரிட்ஜ் எப்போவுமே புத்தம் புதுசு மாதிரி இருக்கும். இன்னொரு விஷயத்தையும் நம்ம சொல்லித்தான் ஆகணும். இந்த ஃப்ரிட்ஜு சுத்தம் பண்ணுறதுல இன்னொரு இடத்த நீங்கள் கவனிச்சே ஆகணும். எல்லா ஃப்ரிட்ஜ்லேயும் அடியில் வந்து ஒரு ட்ரே இருக்கும், தண்ணி வடிகிறதுக்கு ட்ரே இருக்கும். அதில் சுட்டா அந்த கம்ப்ரஸர்லேருந்து வர்ற தண்ணி, இப்போ ஏசி வச்சுருக்கோம்னா என்ன ஆகும், ஏசிலேருந்து எப்படி தண்ணி வெளியே போகுது, அது மாதிரி இந்த ஃப்ரிட்ஜ் கம்ப்ரஸர்லேருந்து கீழே தண்ணி சுட்டா வரும். அதுலேருந்து கீழே தரையில் ஊற்றாமல் இருக்கிறதுக்காக ஒரு ட்ரே கொடுத்துருப்பாங்க. இந்த ரொம்ப பேர் இந்த ட்ரேயை கவனிக்கவே மாட்டாங்க, பேசாமல் விட்டுருவாங்க வருஷக்கணக்கில். இதை நீங்கள் மாதம் ஒரு தடவை கவனிக்கணும். கவனித்து அந்த ட்ரேயில் வந்து தண்ணி தேங்கி இருக்கிறப்ப சும்மா தேங்கி இருக்க விட்டால் என்ன ஆகும் தெரியுங்களா, அதில் போய் கொசு வீடு கட்டி குடியிருக்க ஆரம்பிச்சிடும். இப்போ டெங்கு காய்ச்சலுக்கு என்ன சொல்கிறாங்க, கொட்டாங்கச்சியே போடாதீங்க, குளவிக்கல்ல நிமித்து வைக்காதீங்க, பழைய டயரை வீட்டில் போடாதீங்க, பாத்திரங்களை வெளியில் வந்து நிமித்து வச்சிங்கன்னா அதில் வந்து தண்ணி தேங்கிருந்தால் அதில் கொசு வருங்கிறாங்கல்ல. இது வெளியில் மட்டும் இல்லை, வீட்டுக்குள்ளேயும் வரும்ல. உங்கள் ஃப்ரிட்ஜு கீழே அந்த ட்ரேயில் தண்ணி இருக்கும்ல, அதில் கொசு உண்டாச்சுன்னா அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக வீட்டுக்குள்ளே டெங்கை நம்ம வரவழைச்சிட்டோமா இல்லையா.
அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்னா, அந்த ட்ரேயில் கல் உப்பு இருக்குங்கள்ல, கல் உப்பை கொஞ்சம் அள்ளி போட்டு வச்சிட்டிங்கன்னா அந்த தண்ணி வந்தாலும் அந்த கல் உப்புடைய அந்த ஸ்மெல்லுனாலையும் அதோடைய எதிர்ப்பு சக்தினாலையும் கொசு அங்கே வந்து குடியேறாது. அப்போ ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் என்ன பண்ணணும், எடுத்து பார்க்கணும். ஓரளவு தண்ணி ரெம்பி இருந்தால் அதை ஊற்றிட்டு அந்த ட்ரேயை கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு திருப்பி அதில் கொஞ்சம் கல் உப்பு போட்டு வச்சிடணும். சரி, ஒவ்வொரு மாதமும் பார்க்க கஷ்டமாக இருக்குது, குறைஞ்சது மினிமம் ஒரு 2 மாதம் 3 மாதத்துக்கு ஒரு தடவை இது மாதிரி செய்யுங்க. ஒரு சிலர் கவனிக்காமே விட்டுருவாங்க, கல் உப்பும் போட மாட்டாங்க, சுத்தமும் பண்ண மாட்டாங்க. அந்த ட்ரே ரம்பி சைடில் வலிஞ்சு அந்த ஃப்ரிட்ஜுடைய கால்கள்லாம் இத்து போட்டு செரிச்சு போயிட்டு அந்த தண்ணி கம்ப்ரஸருக்குள்ளே போய்ட்டு கம்ப்ரஸர் கெட்டு போயிட்டு ஃப்ரிட்ஜை தூக்கி போடுற அளவுக்குலாம் ஆகி போயிடும். இப்போ நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, மாதம் ஒரு தடவை அல்லது 2 மாதத்துக்கு ஒரு தடவை இதை நீங்கள் கவனிக்கணும். இது முக்கியமான விஷயம். அப்புறம் வந்துங்க, ஃப்ரிட்ஜில் வந்து நிறையா பாயிண்ட்டுகளை கூட்டியே வச்சுருவாங்க. ஒரு சிலர் என்ன ஒன்றில் வச்சுருவாங்க, அதில் வந்து ஒரு இதேவே இருக்காது. கொடுத்துருப்பாங்க அதில் மினிமம், நார்மல், மேக்ஸிமம்னு கொடுத்துருப்பாங்க. அதில் பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க 1 2 3 4 7 வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப 7 ஹையில் கொண்டு போய் நீங்கள் வச்சக்கூடாது. நார்மலாக வந்து சாதாரணமாக வந்து 4 to 5 வச்சுக்கிறது பெட்டர். ஒன்றுலையும் வச்சக்கூடாது. அப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த ஃப்ரிட்ஜை பொறுத்த வரைக்கும் உங்கள் தேவைக்கேற்ற பொருள்களை வைக்கிறது அது ஏற்கனவே சொல்லிட்டோம். பின்பக்கம் சுத்தம் பண்ணுறதுக்கு ஒரு சிலர் போவாங்க. எப்படின்னா, இப்போ முன்பக்கம் எப்படி சுத்தம் பண்ணணும்னு சொல்லிட்டோம், கத்தி பயன்படுத்தக்கூடாது சொல்லிட்டோம், திருப்பி பயன்படுத்தக்கூடாது சொல்லிட்டோம். அந்த பவரை வந்து 1லையும் வைக்கக்கூடாது, அதே சமயம் 7லையும் வைக்கக்கூடாது, நார்மலாக 4 5 வைக்கணுங்கிற விவரத்தை சொல்லிட்டோம். சிலர் என்ன பண்ணாங்க, அந்த பின்பக்கம் ஃப்ரிட்ஜுடைய பின்பக்கம் வந்து வலை மாதிரி இருக்கும், அப்படியே ஒரு ஜன்னல் மாதிரி இருக்கும், கம்பியாக இருக்கும். அது வழியாக ஃப்ரிட்ஜ் ஓடுறப்போ ஒரு வெப்ப காற்று வெளியே வரும். இது என்ன பண்ணாங்க, செவரு ஒட்டி வச்சுருவாங்க. அப்படி வைக்கக்கூடாது. அப்படி வச்சா இந்த வெப்ப காற்று திருப்பி அந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே தாக்கி மோட்டாரையும் கம்ப்ரஸரையும் கெடுக்கிறதுக்குள்ள வாய்ப்பாகிடும். அப்போ என்ன பண்ணணும், அந்த செவர்லேருந்து ஒரு 3 இன்ச்சு 4 இன்ச்சு தள்ளி வைக்கணும். அந்த காற்று வந்து அந்த வெப்ப காற்று பற்று ஸ்ப்ளிட் ஆகி வெளியே போகணும், ஃப்ரிட்ஜுக்குள்ளே திருப்பி தாக்காத அளவுக்கு. இன்னும் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, இந்த ஃப்ரிட்ஜை துடைக்கிற மாதிரி பின்பக்கமும் துடைக்கிறேன்னு என்ன பண்ணுவாங்க, பின்பக்கம் ஏதாச்சும் ஒற்றை இருக்கும், அழுக்கு இருக்கும், கத்தி எடுத்து சுரண்டுறது, ஒரு ப்ரஷ் எடுத்து அடிக்கிறது, இது மாதிரிலாம் செய்யக்கூடாது. ஏன் செய்யக்கூடாதுன்னா, பின்னாடி இருக்க டியூப் இருக்குது பார்த்தீங்களா, அது பூரா கேஸ் போகிற கேஸ் டியூப்பு. அது வழியாக அந்தந்த கேஸ் உள்ளே போயிட்டுருக்கோம். நீங்கள் எங்கேயாச்சும் ஒரு கத்தியை போட்டு சுரண்டி ஓட்டை விழுந்துட்டு அது வழியாக கேஸ் லீக் ஆகும். கேஸ் லீக் ஆனால் என்ன ஆகும், ஃபயர் ஆகிடும். அதனால் நீங்கள் பின்னாடி துடைக்கவே வேணாம், சும்மாவே விட்டுடலாம். சரி, கண்டிப்பாக துடைக்கணும்னு உங்களுக்கு ஒரு எண்ணம் வருதுன்னா, ஒரு உதாரணத்துக்கு வேக்கம் கிளீனர் மாதிரி இருந்துச்சுன்னா அதை டச் பண்ணாமல் அப்படியே பிடிச்சின்னா அந்த தூசியில் மட்டும் அதை இழுத்துரும். அல்லது மெல்லிய மயிலருகு போன்ற ஒரு ஏதாச்சும் ஒரு ப்ரஷ் இருந்துச்சுன்னா மெதுவாக வச்சு துடைச்சி எடுக்கலாம். ஒரு ரஃப்பான முறையில் பின்னாடி துடைக்கக்கூடாது. இது ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னொரு டிப்ஸையும் நம்ம சொல்லிவிட்டு நம்ம முடிப்போம். என்னென்னா, பெரும்பாலான வீட்டுகளில் வந்து ஃப்ரிட்ஜுக்கு வந்து ஸ்டெபிலைசர் வச்சுருப்பாங்க. இப்போ புதுசாக விளம்பரப்படுத்துகிறாங்க, இந்த ஃப்ரிட்ஜுக்கு நீங்கள் ஸ்டெபிலைசர் வைக்க தேவையில்லை, உள்ளுக்குள்ளே இருக்குதும்பாங்க. ஆனால் அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற ஒரு உள் விதி என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, 160 to 230 வோல்டேஜுக்குள்ளே வர்ற கரண்ட் வந்துச்சுன்னா இதுக்கு தேவையில்லை, உள்ளே வச்சுருக்கோம்பாங்க. இப்போ அதுக்கு மேலே ஹை வோல்ட் வந்தால் என்ன ஆகுறது, ரொம்ப லோ வோல்ட் வந்தால் என்ன ஆகுது, அதை பற்றி விளக்கம்லாம் சொல்ல மாட்டாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம ஃப்ரிட்ஜை வந்து பாதுகாக்கிறனால நிச்சயமாக வந்து ஸ்டேபிளைசர் வைக்கிறது தான் பெஸ்ட்டு. இது 1வது ஐடியா. இன்னொரு விஷயம், ரொம்ப வீட்டில் ஃப்ரிட்ஜ் மேலே என்ன பண்ணிடுவாங்க தெரியுங்கள, நைட் லேம்பை வைப்பாங்க, விளக்குகளை வைப்பாங்க. இன்னும் ஒரு சிலர் ரொம்ப அறியாமையானவங்க, கரண்ட் போயிடுச்சுன்னு வச்சுங்களேன், வீடு இருட்டாக இருக்கும், அவங்க வீட்டில் வந்து அந்த இன்வெர்ட்டர் இருக்காது, ஒரு மெழுகுவத்தி ஏற்றி வச்சுருவாங்க, ஃப்ரிட்ஜ் மேலே வச்சுருவாங்க. பெரும்பாலும் இந்த தப்பை ரொம்ப பேர் பண்ணுறாங்க. அப்போ அது என்ன ஆகும், மெழுகுவத்தி அப்படியே எரிஞ்சு லாஸ்ட்டு பகுதி வர்றப்ப இவங்க கவனிக்காமல் ஒருவேளை இரவு நேரமாக இருந்தால் தூங்கிட்டாங்கன்னா என்ன ஆகும், அந்த ஃப்ரிட்ஜ் இருக்கிற பாடியில் நெருப்பு பிடிக்க ஆரம்பிச்சிடும். பாடி பிடிச்சா அது பிளாஸ்டிக் பிடிச்சி எரிய ஆரம்பிச்சிடும். அதுக்கு கீழே என்ன இருக்கும், அது கீழே வந்து பேக்கிங் பண்ணியிருப்பாங்கள்ல, அதெல்லாம் கெமிக்கல் பேக்கிங்காக தான் இருக்கும். அதில் பிடிச்சி அதில் வலையில் வரக்கூடிய அந்த ஆவி வந்து மூச்சடைப்பை ஏற்படுத்தி வீட்டுக்குள்ளே இருக்கிற ஆள் போல் சாகடிச்சிடும். சமயத்தில் ஃப்ரிட்ஜ் வெடித்து ஃபயர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கண்டிப்பாக தயவுசெய்து ஃப்ரிட்ஜ் மேலே வந்து இந்த மாதிரி மெழுகுவத்தி ஏற்றி வைக்கிறது, விளக்கு ஏற்றி வைக்கிறது, அல்லது வெப்பம் தரக்கூடிய எந்த பொருளையும் வைக்கிறத நீங்கள் தயவுசெய்து தவிர்த்துக்கங்க. அது ஃப்ரீயாக இருக்கிறது பெட்டர்.
அது மேலே என்ன இருக்கலாம், அதிகபட்சமாக அந்த ஸ்டெபிலைசர் இருந்தால் தப்பு கிடையாது. இதை நீங்கள் வச்சுக்கணும். இப்படி ஃப்ரிட்ஜை நீங்கள் எப்படியெல்லாம் தவறாக பயன்படுத்தினா என்னென்னலாம் விளைவுகள் வரும், ஆபத்துகள் வருங்கிற விளக்கத்தை இப்போ சொல்லியிருக்கிறோம். ஃப்ரிட்ஜில் வந்து எப்படி எப்படிலாம் பயன்படுத்தலாம், அதில் என்ன நன்மைகள் இருக்குது, எப்படி சுவையாக பண்ணலாங்கிற ஒரு டிப்ஸை நம்ம அப்புறம் சொல்லுவோம். தற்காப்பாக சொல்லிடுங்கிறதுக்காக தான் இதை சொல்லியிருக்கிறோம். இதே போல் நிறைய தகவல்களை தான் அந்த உள்ளத்து உள்ளபடி சேனலில் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வர்றோம். தயவுசெய்து இதை நீங்கள் கவனமாக கேளுங்க. மறுபடியும் சொல்கிறோம், நீங்கள் கேட்குறது மட்டும் இல்லை, உங்களுடைய உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அது அவங்களையும் பாதுகாத்துக்கிறதுக்கு ஒரு உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதே போல் தொடர்ந்து உங்களுக்கு செய்தி வரணும்னா நீங்கள் என்ன பண்ணணும், இந்த சப்ஸ்கிரைப் பண்ணணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த சப்ஸ்கிரைப் அப்படின்னு வச்சு ஒரு பெல் படம் போட்டிருக்கோம். அந்த சப்ஸ்கிரைபை ஒரு டச் பண்ணுங்கள். அந்த பெல் பட்டனை ஒரு டச் பண்ணிங்கன்னு வச்சுங்க, உங்களுக்கு சப்ஸ்கிரைப் ஆகிடும். அப்போ நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், வரும். நீங்கள் விருப்பப்பட்டதை பார்க்கலாம். இல்லை விருப்பப்படாத தேவையில்லைன்னா நீங்கள் பாட்டு ஸ்கிப் பண்ணி விட்டு நீங்கள் மறு வேலையை பார்க்கலாம். அதனால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்றும் இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.